ஒரு 15 நிமிஷத்தில் சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மிக்சியில் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு 2 வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் ஒரு 3-4 லவங்கம், ஒரு 2 பீஸு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு 2-3 பீஸ் ஏலக்காய். இது போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், நைஸாக மிக்சியில் அரைச்சிடுங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? பாருங்கள், இது நான் நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ ஒரு குக்கரில், நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு 15 நிமிஷத்தில் செய்ய போகிறோம். கொஞ்சம் ஆயில் போட்டுருங்க. ஆயில் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்ன சின்ன பொடிசாக அரிஞ்சு அது போட்டு தாளிச்சிடுங்க. நல்லா அது வெங்காயம் ஃப்ரை ஆகணும். இது இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு முறைங்க. சரியா? அதெல்லாம் ஜென்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் வீட்டில், ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். பாருங்கள், வெங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சி வச்சது போட்டுட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இது மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி தான் கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு, அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுருங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுடுறேன் உப்பு. போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை செஞ்சுட்டு உங்கள் ஒய்ஃப் உங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க இது சாப்பிட்ட உடனே. இப்போ நான் சிக்கன் சேர்க்குறேன். பாருங்கள், நான் சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்க. தண்ணி ஆற்றி கொஞ்சம் ட்ரையாக, கொஞ்சம் நல்லா திக்காக வேணுன்றவங்க அப்படியே விட்டுருங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இந்த டைமில் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்குங்க. உப்பு காரம் எதாவது வேணுமானா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நான் குக்கர் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு 2 இல்லை 3 விசிலுங்க. மேக்ஸிமம் 10 நிமிஷத்தில் 3 விசில் ஆகிடும். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் குக்கரை திறந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா, வாசனையும் நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 15 நிமிஷத்தில் நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.